சங்கப்புலவர்களே, சங்கத்தை குறை கூற வேண்டும் என்பது என் கருத்தல்ல. அதில் உள்ள குறைகளை போக்க வேண்டும் என்பதுதான் என் கருத்து. நற்கீரர், பரணர், கபிலர் முதலிய மாபெரும் புலவர்கள் அருமையாக வளர்த்த மதுரை தமிழ்ச்சங்கம் தமிழ் மக்களின் பொதுவிடமாக இருக்க வேண்டும். தமிழ் வளம் குறையாமல் காக்க வேண்டும். தமிழ் இலக்கியங்களை சேர்த்து அதை மக்கள் கையில் கொடுக்க வேண்டும். இதுதான் எனது ஆசை. இன்று வள்ளுவன் தந்த வான்மறையை அரங்கேற்றுகின்றோம். இது நமது தமிழ்த்தாயின் பதக்கமாக திகழட்டும். அன்னையின் அருளை உலகிற்கு அள்ளி அள்ளி அருளட்டும். உலகினிலே தமிழ்நாடு உயர்க உயர்க, உலகினிலே தமிழர் திறம் வாங்க வாங்க, பல கலையும் தமிழகத்தே பரவி வாங்க, பாடி வைத்த திருக்குறளை பணிவோம் யாமே. வள்ளுவர் கண்ட குறள் வாழ்வை உயர்த்தும் குறள், வள்ளுவர் கண்ட குறள் வாழ்வை உயர்த்தும் குறள், உள்ளம் தெளிய வைக்கும் தமிழே, உள்ளம் தெளிய வைக்கும் தமிழே, உன் பெருமை என்ன சொல்வேன். மன்னவர் மூவர் தங்கள் மன்னவர் மூவர் தங்கள் மடியில் தவழ்ந்த செல்வம் என்னவனாவினிலே, தமிழே எங்கும் நிறைந்தவளே. பிள்ளைக்கு ராஜத்திலே பிள்ளைக்கு ராஜத்திலே பேசும் பருவத்திலே துள்ளும் மழலையில தமிழ, துள்ளும் மழலையில தமிழ, துயனடும் புரிந்தவளே. சிங்களத்தீவினில சிங்களத்தீவினில சீனம் எவனத்தில, சிங்களத்தீவினில சீனம் எவனத்தில எங்கும் கொடி பறக்க தமிழ, எங்கும் கொடி பறக்க தமிழ, ஈடில்லாமே மயுற்றாய் தமிழே, ஈடில்லாமே மயுற்றாய். ஒரு கிழவி அங்க போகுது. ஆச்சு ஆச்சு. என்னப்பா அங்க போகாத, பேய் இருக்குது. பேயா? எங்கேப்பா இருக்குது? இந்த பாழு மண்டபத்துலதான். ஐயோ, உன்னுள்ளத்திலேயே பேயை வைத்துக் கொண்டு ஊரு பேய்க்கு பயப்படுகிறாயே. என்ன பேயா? எங்கிட்டியா? ஆமாம், பயப்பேய். பயப்பேய், ஆசிப்பேய், அறியாமை பேய், அகந்தை பேய், இத்தனை பேய்கள் சூழ்ந்த உலகத்தில் வாழும் என்னை இந்த பாழு மண்டப பேய் என்னப்பா செய்ய போகிறது? அட, நான் சொல்றேன் கேட்காம போறிய, உன்னை பேய் அடிச்சிடதான் போகுது. பேய பேய் அடிக்குமாப்பா? நமக்கு எதுக்குடா வம்பு? இந்த கிழவிக்கு கால் இருந்துச்சா பாத்தியாடா? காலா? ஓஹோ, அட நான் பாக்கலையே. திரும்ப
ஏ பேயே, யார் நீ? ஏன் இங்கு வந்து ஆடுகிறாய்? உன் கோர ரூபத்தைக் கண்டு அஞ்சுபவள் நான் அல்ல. பளிங்கு மண்டபத்தை பாழ் மண்டபமாக்கி வழிப்போக்கர்களையும் இருக்க இடமற்றவர்களையும் பயமுறுத்தி துன்புறுத்தி பழி வாங்கும் நீ யார்? ஓஹோ, கிட்டாத ஒருவனை காதலித்து அக்காதலை பிரிந்து கண்ணீர் வடித்து தற்கொலை செய்து கொண்டு மாண்டு மடிந்த மங்கையா நீ? வெண்பாயிருகாலு கல்லாரை வெள்ளாரை கண்பார்க்க கையால் எழுதானே பெண்பாவி பெற்றாளே பெண்பாவி பெற்றாளே பெற்றாள் பிறமகிக்கு பெற்றாளம் தெற்றோ மற்றோ மற்றது ஓ தாயே, நான் ஒரு ராஜகுமாரி. காதலனை இழந்தேன், உயிரையும் இழந்தேன். பேயாக மாறி பல காலம் இந்த மண்டபத்தை சுற்றி சுற்றி எழுந்தேன். கல்வி களஞ்சியமே, இன்று உங்கள் கருணையால் எனது பேயுருவம் நீங்கியது. பெண்ணே, அழகே உருவாய் அமைந்த உனக்கு இந்த பேய்க்கோலம் எப்படி ஏற்பட்டதம்மா? தாயே, மன்னவன் ஒருவன் மகளாய் பிறந்தேன், ஏலங்குழலியல்வார் என் பேர் ஏலங்குழலியல்வார். ஒரு நாள் நானும் தோழியருடனே பூவந்தாடி நின்றேன். ஆடுவோமே ஆடுவோமே பூவந்தாடுவோமே. பூமி மீதிலே திரிந்ததே நடந்து ஆடுவோமே பூவந்தாடுவோமே ஆடுவோமே ஆடுவோமே. அனங்கனை நிகரும் மன்னா உன் அழகிலே ஆசை கொண்டு இதயமெல்லாம் ஒரு ஏட்டில் வரைந்து எதிர்பார்
பார்த்திருந்தேனே எழுதிய ஓலையை படித்திட அறியார் என்பதை அறிந்திலனே காதலி எழுதிய நிருபம் தன்னை ஒரு கயவனிடம் காட்ட அனங்கனை நிகரும் மன்னா அரசனின் கட்டளைகள் மனம் துணிந்திருந்த நாட்டில் மன்னவன் மகளைக் கண்டு மயக்கவும் துணிந்திட்டாயா மன்னவன் கோபம் கொண்டான் இது கண்ட இக்கணமே நீயும் காட்டுக்கு ஓடாவிட்டால் உன்னை கட்டி இழுத்து போய் கால் மாறு கை வாங்கி வெட்டி சிரசினையே வீழ்த்தவும் ஆணையிட்டான் இட்ட அடி குலுங்க எடுத்தாடி இசை பாட நட்ட நடுநிசையில் நாடுறங்கும் நேரமதில் தட்டதிலே பாலேந்தி தனி வழியே புறப்பட்டேன் இஷ்டமுள்ள நாயகனார் இருக்கும் இடம் தேடி அன்பரை இழந்து அவமானத்திற்குள்ளாகி கற்பை காப்பாற்றிக் கொள்வதற்காக தற்கொலை புரிந்து கொண்டேன். என் வாழ்வின் முடிவு இந்த கதியாயிற்று. அன்னையே, நான் இன்னொரு பிறவி எடுத்து இழந்த காதலனை திரும்ப அடையும்படி நீங்கள் தான் எனக்கு ஆசீர்வதிக்க வேண்டும். குழந்தாய், நீ மறுபிறவியில் உறையூரிலேயே பிறந்து சகல கலைகளையும் பயின்று தமிழரையும் பெருமாளனும் பேருடன் விளங்குவார். உன் காதலும் விறகு தலையனாக வருவான். அழகை பெரிதனை எண்ணாமல் அறிவையே பெரிதென்று எண்ணி அவனை மணந்து
நெடுங்காலம் வாழ்வாய்.